ஸோ கைஸ், நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் தான் சாப்பர் வந்து கிராஷ் ஆன இடம். ஸோ இதுக்கு மேலே தான் ஆக்சுவலாக கிராஷ் ஆச்சு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம அந்த கிராஷுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. சூப்பராக இருக்குங்க லொக்கேஷனு. இதெல்லாம் இங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க ட்ராக்கு. ஐயோ டர்ராக தாங்க இருக்குது இதில் நடந்து போகிறதுக்கு. ஹாய், ஹலோ கைஸ், வெல்கம் டு டிஎன் எக்ஸ்ப்ளோரர். நான் உங்கள் இனியன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டுருக்கோன்னா நம்ம ஊட்டி போயிட்டுருக்கோங்க. ஊட்டி எதுக்காக போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமண்ணா கூட இருக்கோம் இன்றைக்கி. ஸோ ராமு, ரெக்ஸ், முகேஷ், நம்ம தீனா, ஸோ 4 பேரும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி டென்ட் ஸ்டே பண்ணுறதுக்காக ஊட்டி போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். ஸோ அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம கல்லாரும் காட்டேரி பார்க்கும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அங்கே நடக்கிற ஃபன்னான எலிமெண்ட்டை தான் நம்ம இன்றைக்கி ஒரு கட் வீடியோவாக நான் உங்களுக்கு தரேன். ஸோ பார்ட் 1 மாதிரி. ஸோ அப்கமிங் வீடியோஸ் வந்து அடுத்தடுத்த பார்ட்டில் வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ட்ரெயினை தட்டி விட்டுக்கோங்க நண்பா. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம சீக்கிரமாக கிளம்ப வேண்டியதுங்க. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 10:30 ஆச்சு. செம்மையாக தூங்கிட்டோங்க. ஸோ சரி, லேட் ஆகிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, எப்படியும் நம்ம போய் டென்ட் ஸ்டே தானே பண்ண போகிறோம், சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மார்னிங் டிஃபன்லாம் அடிச்சுட்டு அப்படியே பொறுமையாக கிளம்பிட்டோம். ஸோ 10:30 ஆச்சு. இப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையத்துலேருந்து கல்லாறு போகிற வழியில் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போய் குளிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா. பட் அங்கே சுச்சுவேஷன் எப்படின்னு தெரில, விட்றாங்களா என்னன்னு தெரில. பட் நான் என்ன தான் ஆனாலும் பரவாயில்ல, சரி குளிச்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் போயிட்டுருக்கேன். போய் பார்ப்போங்க எப்படி இருக்குன்னு. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கல்லாருக்கு இன்னும் 1 கிலோமீட்டர் தான் இருக்குது. நம்ம பக்கத்தில் நெருங்கிட்டோம். ஸோ இந்த லொக்கேஷன் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தூரி பாலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலம் இருக்குங்க, பழைய பாலம், ஊட்டி போகிற வழியில். ஸோ அந்த தூரி பாலத்துக்கு கீழே தான் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தூரி பாலத்துக்கு பக்கத்தில் தான் வந்துட்டோம். ஸோ அந்த தூரி பாலத்தில் இன்னும் ஃபோட்டோஸ் நிறைய எடுக்க வேண்டியது இருக்குது. அந்த ஃபோட்டோஸை எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு மறுபடியும் vlog கண்டினியூ பண்ணுறேன். ஸோ அதை எடுக்கிறதுக்காக தான் மோஸ்ட்லி நாங்கள் இங்கே வந்தது. அந்த தூரி பாலம் தான், இந்த பாலம் தாங்க நான் சொன்னது. ஓகேங்க, கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். A few moments later. எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம கல்லார் ஆற்றில் இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த லொக்கேஷனுக்கு பின்னாடி இன்றைக்கி குளிச்சே ஆகணுன்ற மாதிரி ஒரு தாட்டில் வந்து இங்கே இறங்கியிருக்கோம். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம தூக்குப்பாலம் இருக்குது. அதாவது ஊட்டி போகிற வழியில் பார்த்திங்கன்னா தூக்குப்பாலம், அதாவது மேட்டுப்பாளையம் தாண்டி தூக்குப்பாலம்னு ஒரு ஸ்பாட் இருக்குது. அந்த ஸ்பாட்டுக்கு கீழே, அதாவது நம்ம வண்டியை வந்து ரோட்டில் தான் நிப்பாட்டிட்டு உள்ளே நடந்து வரும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ராம் தலைவர் உள்ளே இறங்கி குளிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. நானும் குளிக்கணும். சரி, உங்களுக்கு அப்படியே ஒரு வியூ காட்டிட்டு இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்றத காட்டிட்டு அதுக்கப்புறமா குளிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இருக்கேன். செம்மையாக இருக்குங்க இந்த இடம். பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. தண்ணி வந்து அளவாக வருது, ஜாஸ்தியாகவும் இல்லை, தண்ணியே இல்லாமையும் இல்லை, அழகாக இருக்குது. கலர் இந்த ஸ்பாட் பேர். உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை காட்டுறேன், பாருங்கள்.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காட்டேரி பார்க்கில் இருக்கோம். காட்டேரி பார்க்கில் இருந்து எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே அந்த ட்ரெயின் ட்ராக் போகிற இடம் இருக்குது, ட்ரெயின் போகிற வழி. அந்த இடம் எப்படி போகிறது, அங்கே என்ன இருக்குது அப்படின்றத நம்ம காட்டுறோம் பாருங்கள். சில இங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடியே நோ என்ட்ரின்னு போட்டிருக்காங்க. அப்பா, இங்கே இவ்வளோ பெரிய ஸ்பாட் இருக்குங்க பாருங்களேன். சூப்பராக இருக்கு. ட்ரெயின் போகிற வழி இதுதான். நம்ம ஊட்டியில் நிலக்கரி ட்ரெயின் இருக்குல்ல, அந்த போகிற வழிங்க. சூப்பராக இருக்குல்ல லொக்கேஷனு. இதுதான் நம்ம காட்டேரியோட வாட்டர் ஃபால்ஸு. இது ஆக்சுவலாக இப்போ அலோவ் பண்ணுறதில்ல, இப்போ இங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதனால நம்ம வந்து கேட்டுட்டு இல்லை பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துருக்கோம். இடம் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல. சூப்பராக இருக்குங்க லொக்கேஷனு. இதெல்லாம் இங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க ட்ராக்கு. ஐயோ, டர்ராக தாங்க இருக்குது இதில் நடந்து போகிறதுக்கு. லொக்கேஷன் அருமையான லொக்கேஷன். ஸோ கைஸ், நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இடம் தான் சாப்பர் வந்து கிராஷ் ஆன இடம். ஸோ இதுக்கு மேலே தான் ஆக்சுவலாக கிராஷ் ஆச்சு. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம அந்த கிராஷுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இங்கே பார்த்திங்கன்னா அந்த ஒரு குகை மாதிரி இருக்கிற இடம். ஏய் டாகி, பாருங்க எங்கேருந்து எப்படி இருக்குன்னு. வா, கொஞ்சம் டஃப்பு தான். இங்கேருந்து வேலை செய்கிறவங்களாம் பாவங்க, சீரியஸாக ரொம்ப கஷ்டம்தான். நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்துருக்காங்க. நான் கீழே இறங்கி வேலை ஏற முடியாதுன்றனால அங்கே உட்காந்துருக்காங்க. நாங்கள் போய் சும்மா வீடியோ உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்தோம். ஓகே காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டியில் ஆக்சுவலாக ஊட்டியில் வந்து கேம்ப் ஸ்டே நைட்டில், இன்றைக்கி நைட், அதாவது சண்டே நைட் கேம்ப் ஸ்டே. அது எப்படி இருக்குது அப்படின்றது தெரில, புக் பண்ணி வச்சுருக்கோம், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ என்ஜாய் பண்ணிட்டு நம்ம பார்ப்போம்.
A little bit spicy.